வர சொல்லு. பண்ணி பண்டாரம். பூனை மணி. பாம்பு. ஒரு தொழிற்சாலைக்குள்ள பாம்பு வந்துருச்சுன்னு அதை மீட்கிறதுக்காக கூப்பிட்டு இருந்தாங்க. அங்க போய் பார்த்தப்ப 4.5 அடி நீளமுள்ள சாரை பாம்பு ஒண்ணு பெட்டிக்கு பின்னாடி மறைஞ்சிருந்தது. அப்புறம் அதை பத்திரமா மீட்டு அதோட வாழ்விடத்துல விட்டாச்சு. இந்த மாதிரி எலி மற்றும் தவளைகள் நம்ம வீட்டுக்குள்ள இருந்தா கண்டிப்பா பாம்புங்க உணவுக்காக அதை தேடி வரும். அப்ப மனிதர்கள் யாராவது அதை பார்த்துட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா பயத்துல இந்த மாதிரி ஒளிஞ்சுக்கிறோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு எலி மற்றும் தவளைகள் வீட்டுக்குள்ள இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னாலே பாம்புகள் வருவதை தவிர்க்கலாம். இந்த சாரை பாம்புங்கனால நமக்கு எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. நஞ்சில்லாத பாம்பு இனம் தான் இது. இதுங்களுக்கு வால்ல விஷம் இருக்கும், வாழை வச்சு அடிச்சிரும்னு சொல்றது எல்லாமே கட்டுக்கதை தான். மஞ்சள் நிறத்துல பெரிய கண்கள், நீளமான நாக்கு மற்றும் கருப்பு நிற கோடுகளோட எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அளவுக்கு அதிகமா பெருகக்கூடிய எலிகளை சாப்பிட்டு கட்டுப்படுத்துறதே பாம்புகள் தான். பல்லுயிர் சுற்றுச்சூழல் சமநிலைக்கு பெரும் உதவியா இருக்கக்கூடிய பாம்புகளை பாதுகாப்போம்.